Peppers Entertainment Television. Turn on the heat. A very warm welcome to one and all. Hello and welcome everybody to a brand new show of Stir Fry with me, Poochai. And today, guys, we're here at this new place called The Shack in Annanagar Chintamani to try out a very interesting new place, because we know it's connected to the Casa Piccola from Chennai, and we also know it's new and they've got a very strong staff and a very cool place. We're interested to find out what this place, The Shack, is all about. So follow me as we begin today's Stir Fry here at the Chintamani Annanagar, only at The Shack. Well, guys, we are now here with the person responsible, one of the partners here at The Shack, Mr. Deepak, who's invited our crew here at the lovely restaurant called The Shack. So I want to thank you for this lovely opportunity, Deepak. Romba nandri nammalku invite pandrathukku. Thanks for coming. Neenga eppadi irukkeenga Deepak? Nalla irukken, neenga eppadi irukkeenga? Na super ah irukken. Konja pasi adikudhu, ana adha appuram pesikalam namba. Ana indha edathu pathi pesuren Deepak. Na indha edathukku modhal vaati varren. Annanagar kuda pathinga idhu ennoda area. You know, in the location in the restaurant ellame pudusa irukku. So I want to know, what is The Shack restaurant, Deepak? Tell me about this place, please. Actually, ipo Annanagar la pudusa vandu ipo dhaan oru 4 months irukke. Okay. So it's basically derived from the இன்டீரியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் அந்த கோவன் ஷேக் அந்த கான்செப்ட்ல கொண்டு வந்தோம். ரைட் ரைட். தி சீலிங் அந்த ஃப்ளோரிங் எல்லாம் தெரியுது, அந்த ஓபன்னஸ் அந்த லைட் எல்லாமே, அந்த ஒரு ஃப்ரெஷ் அவுட்டோர்ஸி ஃபீலிங் மாதிரி நீங்க கொடுத்துருக்கீங்க. வெரி நைஸ். ஒண்ணு வந்து அண்ணாநகர்ல வந்து வி டோன்ட் ஹேவ் தட் காண்டினென்டல் ரெஸ்டாரன்ட் மாதிரி இல்ல. ஆமா. எல்லாமே ரொம்ப சவுத் இந்தியன் அந்த ஸ்டைல் தான் இருக்கும். சரவண பவன், பாலாஜி பவன் இந்த மாதிரி. சோ வி ப்ராட் இன் இன்டர்நேஷனல் ஃபுட் எடுத்துட்டு வந்திருக்கோம். அப்சல்யூட்லி. We had நான் வந்து இப்போ முந்தி வந்து இப்போ நுங்கம்பாக்கத்துல காசபிக்கோலன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன். சோ அது வந்து அந்த இடத்த வந்து இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். Oh, okay, okay, okay. So you're the one responsible for serving Chennai food all throughout the night, Deepak. Right. Very nice. So ungalku oru lineage irukku, ungalku oru back story irukku. This location is not your first project. Neenga yerkaneve neriya restaurants open panni indha restaurant kondu vandirkeenga, especially to avail to what the customer needs, that is good continental food in Annanagar. So I want to ask you, I mean, Casa Piccola and this connection to Dawn and Dusk, what kind of food can we expect here today, Deepak? What kind of food do you specialize in? Continental pathinga, it's mostly like the same menu which had pastas, burgers, pizzas na irukke. Okay. Adhe maari naanga vandu idu add pannirukom, pan asian nu solluvom. Superb. Okay. Adhu konja pudusa irukke kekkuradhukku. Thai, Chinese together. Nice. Nariya nice. Chinese restaurant irukum, but it's like Vietnamese, Thai, Cambodian ellame combine panni irukke. Very nice. So also we have biryani. Okay. So south indian touch pannu solliya avanu varalama kandipa some biryani and stew appam indha maari konjam andha maari idu kuda add pannirukom. Very nice. So you've basically taken the concept of Goa and given us a very, very world cuisine, Deepak. You want people, you want to cater to the people's demands. At the same time, you want a very friendly environment to eat. Very nice. So we're excited today to meet you and also try out this place, Deepak. So we want to find out what the food is all about. So are you responsible for the food, Deepak? I would recommend a few signature dishes. Okay. I'll put you on to the chef solvar. Okay. And who's the chef, by the way, Deepak? His name is Swarna. ஏன்னா எங்களோட ஒரு 8-10 years இருக்காரு. வெரி நைஸ். சூப்பர். இஸ் தி மெயின் செஃப். சோ I think he's the right person. Kandipa. So what we're going to do is now, Deepak, we're going to take over the, what do you say, reins and hand it over to Sarvan. What's his name? Swarna Kumar. So yeah. Swarna Kumar, the chef, we're going to talk to him and find out what today's menu is all about, what course of a meal we have installed. But for right now, guys, this is The Shack restaurant. We have Deepak, one of the partners, is going to join us today after when we eat the good food. So stay tuned for more here on Stir Fry. Well, guys, we are now here with the head chef at The Shack, Mr. Swarna Kumar. He's responsible for my food today. So I'll say a big thank you to him. Romba nandri, Swarna Kumar, chef. இந்த ஒரு நல்ல, what do you say, ஒரு 3-course meal பண்றதுக்கு. ஆனா இந்த 3-course இருந்து என்ன செய்வீங்க அதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, கொஞ்சம் சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரெஸ்டாரண்ட் பத்தி சொல்லணும்னா, டூ கைண்ட் ஆஃப் குசைன்ஸ், காண்டினென்டல் அண்ட் பேன் ஏசியன். கண்டிப்பா உங்களுக்கு இப்ப இன்னைக்கு 3 டிஷ் பண்ண போறோம். One Thai crispy chicken. Okay. One chili basil veg fried rice. Very nice. Third one is signature dish in Shack.
ஓகே சூப்பர் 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 இதெல்லாம் இதுல இருந்து நமக்கு எல்லா குசினோட டேஸ்ட் வந்துரும்ல செஃப் நீங்க சொல்ற மாதிரி பான் ஏஷியன் அண்ட் கான்டினென்டல் சோ ஃபர்ஸ்ட் டிஷ் எதை செய்ய போறீங்க செஃப் நீங்க ஃபர்ஸ்ட் இஸ் ஸ்டார்டர் சிக்கன் தாய் கிறிஸ்பி சிக்கன் ஓகே இஸ் தாய் கிறிஸ்பி சிக்கன் வி ஆர் யூசிங் பிரஸ்ட் போன்லெஸ் ஓகே boneless cut into small dices chicken Sorry. with put oyster sauce and fresh red chili paste make the marination after that fry very nice super கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு ஆனா கண்டிப்பா எதுக்கு ஒடிசா அந்த தாய் फ्लेவர்ஸ் எல்லாமே இருக்கு அதுல நீ சொல்ற மாதிரி சசமி சீட்ஸ் அண்ட் பேசில் ஆஸ்டர் சாஸ் எல்லாமே அந்த ட்ரெடிஷனல் டேஸ்ட் மாதிரி இருக்கு சோ இவங்க எப்படி இந்த டிஷ் இந்த மேஜிக் கிச்சன்ல செய்ய போறாங்க நம்ம போய் பார்க்க போறோம் சோ லெட்ஸ் ஃபாலோ மீ டு தி கிச்சன் So what we have here guys is a very interesting starter because what you have is a very familiar dish ellarkume idu theriyum everybody's tried a crispy way of eating good chicken through a chinese style through a mexican style so what you have here is the thai style of making this dish so we're going to find out if they've got that thai flavor and if they've got the kind of taste that we are all accustomed to people who know thai food they know what they want from the food so andha mari taste namba expect pannalama kadikuda kandupidikka porom very very nice dish guys because you know now in the restaurant ku model vaati varam indha dish namma model vaati saapidu porom ana indha dish paathi indha restaurant paathi enakku or eppove or first impression vandirukku enna na avanga enna promise pandraangalo adhu ungalukku kadikudhu indha dish la indhu so it's very interesting to see how they maintain a good level of service and it's very important because they're backing up what they're saying we're going to give you some good thai style chicken starter and they're giving you that taste டிவியில் சொல்கிறது ரொம்ப கஷ்டம் ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளேவர்லேருந்து இந்த ஆம்பியன்ஸ்லேருந்து இந்த லுக்லேருந்து தெரிஞ்சிச்சுன்னா இட்ஸ் ஸ்மால் எக்ஸாம்பிள் ஆஃப் வாட் தே ஹேவ் டு ஆஃபர் ஐ லைக் திஸ் டிஷ் கஸ் பிகாஸ் வாட் ஐ ஃபைண்ட் இயர்ஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்டார்டர் ஏன்னா இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது யூ கேன் சே தட் ஓகே ஆ திஸ் டிஷ் இஸ் குட் ஸோ மேபி அதர் டிஷஸ் வில் ஆல்சோ பி குட் ஸோ அந்த ஒரு நம்பிக்கையிலேருந்து உங்களுக்கு அந்த ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு ஐ லைக் திஸ் டிஷ் லாட் கேஸ் ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்குது யூ காட் தட் ஏஷியன் ஃப்ளேவர் யூ காட் த கிறிஸ்பினஸ் அண்ட் ஆல்சோ யூ காட் அ வெரி ப்ரொஃபஷனல் ப்ராக்டிஸ்ட் வே ஆஃப் மேக்கிங் குட் ஃபுட் ஸோ ஐ எம் வெரி வெரி ஹாப்பி அபவுட் த பிளேஸ் ஐ எம் வெரி வெரி ஹாப்பி அபவுட் த ஃபுட் நல்ல ஒரு டிஷ் கொடுத்துருக்காங்க அவங்க ஸ்டார்டருக்காக ஏன்னா இந்த டிஷ்லேருந்து உங்களுக்கு தெரியும் அடுத்த டிஷ் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது உங்களுக்கு ஸோ நைஸ் ஸ்டார்டர் ஹியர் அட் த ஷாக் ரெஸ்டாரண்ட் So guys, the dish number one, the starter is done for today. I want to ask him, what's the next dish on our menu? So chef, what other dish are you going to say, chef? Chili basil veg fried rice. Thai dish. Okay. Thai dish, kuri pittu sallam na, anji taste. Sorry. Yella food lai me irukum. Okay. Sweet, salt, sour, bitter and spicy. Very nice, okay. Adhe maritha, the chili basil veg fried rice la. இந்த எல்லா டேஸ்ட்டுமே சூப்பர் ஸோ ஐ மீன் இந்த டிஷ் செய்யும் போது நீங்கள் எப்படி நீங்கள் செய்கிறீங்க ஷெஃப் என்ன என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறீங்க என்ன மாதிரி டிப்ஸ் கொடுக்க போகிறீங்க இந்த டிஷ்ஷில் ரெகுலர் சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் வித் ஆயிஸ்டர் சாஸ் அண்ட் ரெட் ஃப்ரெஷ் ரெட் சில்லி பேஸ்ட் Super. Well guys, so today what we have for you is a very unique dish because we have one dish with five different flavors. So let's find out from the kitchen how exactly they make this dish but also how exactly this dish is concocted. So let's go. Thank you.
ரொம்ப அழகா இருக்கு பிகாஸ் வாட் ஐ லைக் அபவுட் தாய் ஃபுட் இஸ் கைஸ் ஏன்னா அந்த சிம்பிள் இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அந்த நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அந்த ஒரு சாம்பிள் உங்களுக்கு இங்கே கிடைக்குது ஐ லைக் த ஃபேக்ட் ஏன்னா அவங்க ப்ரெசன்டேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க இன்னும் இன்னும் கொஞ்சம் போடுங்க ராமலிங்க நான் பெரிய பையன் தேங்க்யூ ஆமாம் ஸோ I like that. அது மட்டும் இல்லை நீங்கள் இந்த மாதிரி நிறைய ஸ்பைஸி இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணும்போது நிறைய ஒரு சே ஃப்ளேவர்ஃபுல்லான இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அரோமா கிடைக்கிறது இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் அந்த அரோமா பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு டேஸ்ட் கிடச்சிடும் என்ன ஒரு சாம்பிள் மாதிரி எந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் இருக்கோ இல்லை எந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குது ஸோ ஐ லைக் தட் அண்ட் இன்னொரு மேஜர் பாயிண்ட் என்னென்னா நம்ம ஊரில் நிறைய பசங்க ஃப்ரைடேஸாக சாப்பிடும்போது அவங்க எப்படின்னா எப்பவுமே ஒரு சைட் டிஷ் ஆர்டர் பண்ணுவாங்க Fridays தனியாகவே சாப்பிட மாட்டாங்க இட்ஸ் ஆல்வேஸ் அ வெரி வெரி இந்தியன் திங் இந்தியாவில் மட்டும் வென் யூ ஆர்டர் ஃப்ரைடேஸ் யூ கெட் லைக் அ சில்லி சிக்கன் யூ கெட் லைக் அ மஞ்சூரியன் சிக்கன் உண்மை சொன்னால் இந்த மாதிரி ஒரு அழகான ஃப்ரைடேஸ் இருக்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக தேவையே இல்லை ஏன்னா அந்த டிஷ்லேயே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும் ரைஸோட டேஸ்ட் கிடைக்கும் ஏன்னா நீங்கள் கிரேவி ஆட் பண்ணிங்கன்னா அந்த ரைஸோட டேஸ்ட்டே போயிடும் இந்த ஒரு சிம்பிள் டிஷ்ல நீங்கள் கிரேவி ஆட் பண்ணாமல் ரொம்ப சைட் டிஷ் ஆட் பண்ணாமல் சாப்பிட்டீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரிஜினல் தாய் டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த தாய் டிஷ் இது வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஏன்னா ப்ரெசன்டேஷன் இருக்குதுல அந்த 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 ஒரு அரோமா இருக்குதுல அந்த ஒரு ஃபீல் இருக்கு ஆனால் அதெல்லாம் இருக்கும்போது அந்த டேஸ்ட் கூட இருக்கணும் ஸோ அந்த டேஸ்ட் பற்றி நம்ம பேச போகிறோம் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் அந்த ஒரு சிம்பிள் இன்கிரீடியன் பார்த்தீங்கன்னா தட்ஸ் த கீ டுவர்ட்ஸ் திஸ் லவ்லி டிஷ் ஏன்னா அந்த இன்கிரீடியன்ட்ல அந்த சிம்பிள் சிம்பிள் நேச்சர்னால உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது தீபாவளி மாதிரி இருக்காது உங்களுக்கு ஒரு சிம்பிள் ஒரு ரொம்ப அழகான டேஸ்ட் உங்களுக்கு என்ன சொல்றது ஒரு ருசியான டேஸ்ட் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு யூ கெட் தட் ஹியர் You know, I like that because what you have here is a very simple Thai dish which they made with a very elegant way. From this, what I know is the fact that whoever made this dish wasn't a very, very new person. இதுலேருந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அவரோட ப்ரொஃபஷனலிசம் எல்லாமே தெரியுது ஸோ இட்ஸ் அ வெரி நைஸ் டிஷ் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு வாவ் dish with of course a good taste and I'm very proud to say that in the mari or dish ungalku indha or shack restaurant la kadikiradhu and thanks to the chef of course ena idhula pathina is a very very star quality dish and the level senjirukara avarku so a big compliment to the chef So well guys, as you know, we don't really have Thai dishes here. You also have a lot of continental dishes. இதுவரைக்கும் நம்ம மட்டும் Thai dish தான் பார்த்துட்டு இருக்கிறோம் ஆனால் இந்த அடுத்த டிஷ் பார்த்தீங்கன்னா இஸ் கோன் பி அ ஸ்பெஷல் ஹியர் ஃப்ரம் த ஷேக் ஸோ ஷேஃப் நம்ம மெயின் கோர்ஸ்க்கு நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க ஷேஃப் இஸ் தேர்ட் மெயின் கோர்ஸ் இஸ் அ காண்டினென்டல் ஃபுட் இஸ் அ சிக்கன் டிலைட் ஓகே சிக்கன் பிரஸ்ட் ஸ்டஃப் வித் ஸ்பினாச் ஓகே and so with the sauce super ana neenga modhalla sonninga in the dish chef ungalku oru special dish in the restaurant le ye in the dish kondu in the dish special ah irukke in the restaurant it's a stuff with a low calorie food it's spinach okay so it would be like so it would healthy food maari irukku ungalku healthy food kandipa taste irukuma taste definitely solradhukku kashtama irukkaru so avanga eppadi in the taste eppadi in the dish seiranga nam poi paaka porom in the kitchen so follow me to the kitchen guys
And guys, now last but not the least, we have the main course for you guys today, and that of course is the most special dish here at the Shack restaurant. It's called the Supreme Chicken Delight. In a special dish paathina eppome avanga seiyumbodhu and the chef food experience, wow. Thank you, Mr. Ramalingam. Paakra romba alaga irukku, romba nandri. அதான் ஸ்பெஷல் டிஷ் பற்றி பேசும்போது நம்ம நம்ம என்ன நினைப்போம்னா எப்பவுமே நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா ரொம்ப யூனிக்காக ரொம்ப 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 எஃபர்ட் போட்டு செய்கிற மாதிரி டிஷ் தான் இருக்கும். அது நீங்கள் பார்த்தாலே தெரியுது, யூனோ இட்ஸ் அ வெரி யூனிக் டிஷ். நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்கிறதுல உங்களுக்கு ஒரு சாஸ் கிடைக்கிறது, யூ கெட் நைஸ் மேஷ் சாரி பாயில் பொட்டேட்டோஸ் விச் ஐ திங்க் ஹீஸ் ஃப்ரைட் இன் பட்டர். ஏன்னா இதெல்லாம் எல்லாமே பேசல் பொட்டேட்டோ பேபி பொட்டேட்டோஸாக இருக்குது. அண்ட் அந்த ஷைன்லேருந்து தெரியுது அவங்க பட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரிச்சான ஃப்ளேவர் கிடைக்குது உங்களுக்கு இதுலேருந்து. அண்ட் இட்ஸ் ஆல்சோ லேஸ்ட் வித் சம் நைஸ் கிரீன் பேசில் நினைக்கிறேன். ஆமாம், இதோ பேசில் கொரியான்ற அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா யூ காட் சம் வெரி இன்ட்ரெஸ்டிங் இன்க்ரீடியன்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம மெயின் டிஷ் பற்றி பேசும்போது நம்ம எப்பவுமே குவாலிட்டி பார்ப்போம், குவான்டிட்டி பார்ப்போம். இதில் எல்லாமே இருக்குது. யூ ஹேவ் அ குட் குவான்டிட்டி, யூ ஹேவ் ஒன் பிக் பீஸ் ஆஃப் சிக்கன், அதுக்கு அதுக்கு மேலே நல்லா ஒரு சாஸ் இருக்குது. சாஸ்னு தெரியுது உங்களுக்கு, எல்லாமே இருக்குது சாஸில். மஷ்ரூம் இருக்குது, ஒரு யூஸ் கொரியாண்டர் இருக்குது, பிளாக் பெப்பர் இருக்குது. அண்ட் ஆல்சோ யூ ஹேவ் அ நைஸ் என்ன சொல்கிறது சில்லி சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரிச்னஸ் பார்த்தீங்கன்னா இட்ஸ் த டிப்பிக்கல் கான்டினென்டல் ஸ்டைல். எல்லாமே பட்டர் யூஸ் பண்ணி எல்லாமே ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுத்தது. இஸ் அஃப்கோர்ஸ் வாட் கான்டினென்டல் ஃபுட் இஸ் ஆல் அபவுட். ஸோ நம்மளுக்கு அந்த சர்ஃபேஸ் லெவல்லேருந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த டிசைன் அண்ட் த லுக் அண்ட் அண்ட் த ஃப்ளேவர் ஆஃப் த சைஸ் இஸ் வெரி நைஸ். ஆனால் மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இஸ் ஆல்வேஸ் குட் பி த சிக்கன். ஏன்னா இந்த சிக்கன் தான் இதில் இதில் சென்டர் ஃபோக்கஸ். ஸோ சிக்கன் எப்படி செஞ்சுருக்காங்க நம்ம பார்க்கலாமா? கான்டினென்டல் ட்ரெஸ்ஸிங்கில் பேசும்போது நம்ம எப்போவுமே அந்த ஒரு திக் சாஸ் பார்ப்போம். ஸோ அதே எக்ஸாம்பிள் உங்களுக்கு இந்த டிஷ்ல கூட கிடைக்குது. யூ கேன் சி தட் நைஸ் திக் சாஸ் இந்த இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன். ஏன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தால் நீங்கள் சாப்பிட்ற மீட் எப்பவுமே அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஆனால் இந்த திக்னஸ்ல இருந்தால் உங்களுக்கு அந்த மீட் கூட எல்லாமே கிடைச்சிடும். அந்த ஃப்ளேவர் கிடைக்கும், அந்த திக்னஸ் கிடைக்கும். ஸோ லெட்ஸ் சி ஹவ் தி சிக்கன் இஸ் மேட். சிக்கன் பார்த்தீங்கன்னா இட்ஸ் பின் குக்ட் வெரி வெல். ஏன்னா சிக்கனோட கல்லுன்னு தெரியுது, இட்ஸ் குக்ட் நைஸ் அண்ட் கிறிஸ்பி. ரொம்ப கிறிஸ்பி கூட இல்லை, ஆனால் அந்த ப்ரௌன்னஸ் தெரியுது. ஆனால் உள்ளே பார்த்தா ஒரு ஸ்டஃபிங் மாதிரி எதுவும் இருக்கு. என்ன ஸ்டஃபிங் போட்டிருக்காங்க? ஓ வாவ், ஸ்பினிச் தெரியுதா உங்களுக்கு? ஸோ யூ கேன் சி அ வெரி நைஸ் ஸ்பினிச் அண்ட் சீஸ், காட்டேஜ் சீஸ் நினைக்கிறேன், ஸ்பினிச் அண்ட் சீஸ் ஸ்டஃபிங். அண்ட் நம்ம பேசும்போது ஷெஃப் ஏற்கனவே சொன்னார் இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா இஸ் அ வெரி ஹெல்த்தி டிஷ். ஸோ யூ கேன் சி தேவ் காட் சம் வெரி நைஸ் கிரீன்ஸ் இன் இட். ஸோ இந்த டிஷ் பார்த்து எனக்கு என்ன பிடிக்குதுன்னா இட்ஸ் காட் எவ்ரி திங், எல்லாமே இருக்குது இதில். ஸோ சிக்கன் சிக்கன் ட்ரை பண்ணலாமா? வாவ், சூப்பர். ஏன்னா அந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா இட்ஸ் குக்ட் ரெலி ரெலி வெல். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது. அது கூட அவங்க கொடுத்த சாஸ் தட் இஸ் த மஷ்ரூம் சாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இல்லை க்ரீம் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃப்ளேவர்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான ஃப்ளேவர். அதனால உங்களுக்கு அந்த சிக்கன் டேஸ்ட் கூட நல்லா ஒரு காம்பினேஷனாக போகுது. அது கூட பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த ஸ்பினிச் டேஸ்ட் வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிக் வருது. ஸோ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு பேலன்ஸ்டான டிஷ், எல்லாமே காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. இந்த டிஷ்க்கும் அந்த டிஷ்க்கும் சம்பந்தம் எல்லாமே அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே பேலன்ஸில் இருக்குது, எல்லாமே காம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு இந்த டிஷ் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு என்னென்னா இந்த டிஷ் பற்றி ஒரு பாயிண்ட் சொல்லணும்னா இந்த டிஷ் ரொம்ப ஹெவியான டிஷ். நீங்கள் இந்த டிஷ் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆளுக்கு போதும். ஸோ இட்ஸ் காட் ஸோ மச். அது மட்டும் இல்லை, அவங்க குக் பண்ணும்போது பட்டர் யூஸ் பண்ணி நல்லா நல்லா ஹெவி இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி அந்த டிஷ்ஷை ரொம்ப கெத்தாக செஞ்சுருக்காங்க. ஸோ ஐ லைக் திஸ் டிஷ் லாட். அது மட்டும் இல்லை, அந்த கான்டினென்டல் அந்த ஒரு வெரி வந்துச்சுன்னா இந்த டிஷ் சாப்பிட்டீங்கன்னா அந்த வெரி சுத்தமாக போயிடும். இட்ஸ் காட் தட் பியூர் கான்டினென்டல் ஃப்ளேவர். ஸோ மை பிக் காம்ப்ளிமெண்ட்ஸ் த ஷெஃப். அது மட்டும் இல்லை, வாட் ஐ லைக் டு சே அபவுட் திஸ் டிஷ் இஸ் த ஃபேக்ட் கைஸ், இந்த டிஷ் நீங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் யூனோ இந்த மாதிரி எக்ஸ்போஜர் இல்லாமல் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாட் போட்டுட்டு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி டிஷ் கண்டுபிடிச்சிருக்காரு அவர். ஸோ இட் ஷோஸ் தட் ஹியர் வாட் தே ஹேவ் இஸ் குட் குவாலிட்டி ஸ்டார் ஃபுட். அது மட்டும் இல்லை, த ஷெஃப் த ஸ்டாஃப் எவ்ரிபடி நோ வாட் தே டூயிங் அண்ட் வாட் வி கேன் சி ஹியர் இஸ் ப்ரொஃபஷனல் ஹை குவாலிட்டி ஒர்க். ஏன்னா இந்த மாதிரி டிஷ் செய்கிறது ரொம்ப கஷ்டங்க. எங்கேயுமே ட்ரை பண்ணிங்கன்னா அந்த எக்ஸிக்யூஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க எப்படி இந்த டிஷ் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்களோ தட் ஷோஸ் வாட் கைண்ட் ஆஃப் ஃபுட் யூ கெட் ஹியர். ஸோ மை பிக் காம்ப்ளிமெண்ட்ஸ் டு தி செஃப்.
So guys, what we have here for you is a very, very interesting, very, very new and of course a fun continental restaurant in Anandnagar. And what I like about this place is, guys, because they have the experience, they have the right staff and they have the know-how about what the Chennai people like, and their food shows that. They have some good quality food, they have a good variety of food, and of course they have some very, very good service. So if you guys are ever in Anandnagar, try out the lovely Shack restaurant here in Chintamani for yourself, and do try the chicken supreme, a very nice dish. But for right now guys, thank you all for watching. This is me, Foodchai, signing out on Stir Fry and saying goodbye and take care.